கொரட்டைங்கிறது நீங்க நினைச்சிட்டு இருக்க மாதிரி இது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ இதனால என்ன காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வரும் அப்படின்னா ஹார்ட் ஃபெயிலியர், ஸ்ட்ரோக், அப்புறம் அன்கண்ட்ரோல் டயபிட்டிஸ் அண்ட் அன்கண்ட்ரோல் ஹைப்பர் டென்ஷன் வர சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதனால தூக்கம் இன்மை இருக்கும். நமக்கு சுவாசம் தொடர்ந்து இல்லாம டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். நிறைய தடவை தூக்கத்துல இருந்துட்டே இருப்பாங்க. எதனால சுவாச குழாய்க்கு தேவையான ஆக்சிஜன் போறது கிடையாது. எக்ஸசிவ் டே டைம் ஸ்லீப்னஸ், பேஷண்ட்ஸ் காலையில அதிக நேரம் தூங்கிக்கிட்டே இருக்கிறது, காலையில எந்திரிச்ச உடனே ரொம்ப ஹெடேக் இருக்கிறது, டயர்ட்னஸா இருக்கு, ஃப்ரெஷ்ஷா இருக்காது அவங்களுக்கு மார்னிங். இன்னொன்று எந்த ஒர்க்லையுமே அவங்களுக்கு கான்சென்ட்ரேஷன் இருக்காது. யாருக்கெல்லாம் ரொம்ப காமனா இருக்குன்னா டான்சிலைட்டிஸ் இருந்ததுனால வரலாம். அப்படியே நோஸ்ல ஏதாச்சும் சத வளர்ச்சி ஏதாச்சும் இருந்தாலுமே வரலாம். ஸ்மோக்கிங் ஹேபிட் அதிகமா இருக்கிறவங்களுக்கும் தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்குமே நமக்கு ஸ்லீப் ஆப்னியா ப்ராப்ளம் வர சான்சஸ் ரொம்பவே அதிகமா இருக்கு. உங்களுக்கும் இதை மாதிரி ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்தால் உடனடியாக லேட் பண்ணாமல் உங்கள் பக்கத்தில் இருக்கிற பல்மனாலஜிஸ்ட்டை போய் பார்க்கவும்.